உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஓவன் சேஃபா யூஸ் பண்ணக்கூடிய செராமிக் பிளேட்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த செராமிக் பிளேட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க தாராளமா ஓவன், மைக்ரோவேவ் ஓவன் இந்த மாதிரியான எல்லா இடங்கள்லயுமே யூஸ் பண்ணலாம். கம்ப்ளீட்டடா செராமிக் பேசிஸ்ல வரதுனால உங்களுக்கு எவ்வளவு ஹீட் வேணும்னாலும் தாராளமா இது தாங்கக்கூடியதா இருக்குங்க. இந்த மாதிரியான பிளேட்ஸ்ல நீங்க ரைஸ் கன்சப்ஷனுக்கு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம ஏதாவது ஆம்லெட் போடணும், இல்ல ஏதாவது சாப்பாடு ஏதாவது சூடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் தாராளமா மைக்ரோவேவ் ஓவன்ல இந்த மாதிரியான பிளேட்ஸை நீங்க வச்சு உங்களுடைய ஃபுட்டை சூடு பண்ணி சாப்பிடலாம். இது டிஷ் வாஷர் அண்ட் மைக்ரோவேவ் ஓவன் சேஃபா இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. அதனால கண்ணை மூடிட்டு தாராளமா நீங்க ஓவன்ல யூஸ் பண்ணலாம். 3 லேட் ஆஃப் கிளாஸஸ் பேசிஸ்ல வருதுங்க. அதனால நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்ட்ரெயின் ரெசிஸ்டன்ட்டோட இந்த ப்ராடக்ட் வருது. ஃப்ரீசர் சேஃப், சிப் ரெசிஸ்டன்ட்டும் கூட. அது மட்டும் இல்லாம ஸ்டாக்கபிளாவும் பிரேக் ரெசிஸ்டன்ட்டா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாவும் இந்த மாதிரியான பிளேட்ஸ் எல்லாமே வருது. இதை நம்ம ப்ரீ ஹீட் பண்றதுக்கு ஓவன்ல யூஸ் பண்ணலாம், மைக்ரோவேவ் ஓவன்ல யூஸ் பண்ணலாம், டிஷ் வாஷர் சேஃபா வருது, ரெஃப்ரிஜரேட்டர்ல ஃப்ரீசர்ல வைக்கிறதுக்குமே தாராளமா இது விஸ்டாண்ட் ஆகும். இது நீங்க யூஸ் பண்ணலாம். நம்ம வாஷ் பண்ணும்போது இது ஸ்கிராச்சஸ் ஆகுமோ இல்ல பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குமோ அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இதுல இருக்காது. லைட் வெயிட்டாவும் தின்னாவும் கொடுத்திருப்பாங்க. ஹை குவாலிட்டியான சிப் ரெசிஸ்டன்ட்டோட வருதுங்க. இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் ஒரு சில மேஜர் கண்ட்ரீஸ்ல தான் நம்மளுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி செல் பண்றாங்க. அதாவது USA, கனடா இந்த மாதிரியான கண்ட்ரீஸ்ல தான் இந்த ப்ராடக்ட் எல்லாமே வருது. நம்மளுடைய இந்தியன் மேட்லயுமே நிறைய ப்ராடக்ட் அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க அது மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா பிக் பண்ணலாம். இதுல காம்போஸா வருதுங்க. 6 பீஸ், 5 பீஸ், 2 பீசஸ் இந்த மாதிரி அவைலபிலிட்டி இருக்கு. நீங்க காஸ்ட்லியா வாங்குனீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு லக்ஸரியஸா நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டா நீங்க சூஸ் பண்ண முடியும். பட்ஜெட் செக்மெண்ட்லயுமே உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல வரக்கூடிய பெஸ்டான மைக்ரோவேவ் ஓவன் சேஃப்ல வரக்கூடிய பிளேட்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்றது டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல லெமன் ட்ரீ பிளேட் பத்தி பார்க்க போறோம். ரவுண்ட் செராமிக் டீப் சாலட் பாஸ்தா பிளேட்டா வருது. கிச்சன், மைக்ரோவேவ், டிஷ் வாஷர் அண்ட் ஓவன் சேஃபா ப்ரொவைட் பண்றாங்க. ஆடிங் வெர்சலிட்டி டு யுவர் டேபிள் வேர் கலெக்ஷன். ஸ்மூத் செராமிக் சர்ஃபேஸ் ஆஃப் த பாஸ்தா பிளேட் சொல்லிருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $395 செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 46 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல வால் கிராஃப்ட் பிளேட் பத்தி பார்க்க போறோம். செராமிக் ஹேண்ட் பிரிண்டட் பாஸ்தா பிளேட்டுங்க. இது சூப் பிளேட், ஸ்நாக் பிளேட், சைஸ் 7 inches வரைக்கும் வரும். மைக்ரோவேவ் சேஃப், ஓவன் சேஃப் அண்ட் செட் ஆஃப் 2 பிளேட்ஸ் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஃபார் வாஷ் ஸ்பாஞ்ச் இன் நார்மல் சோப் வாட்டர் சொல்லிருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $509 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 5 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல லாரா பிளேட் பத்தி பார்க்க போறோம். ஒயிட் ஆப்பிள் வேர் 6 பீஸ் பிளேட் செட்டா வருது. 100% போன் ஆஷ் ஃப்ரீ, எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்கோட தராங்க. சிப் ரெசிஸ்டன்ட் வித் டஃப் அண்ட் கிளாஸோட வருது. லைட் வெயிட், டிஷ் வாஷர், மைக்ரோவேவ் சேஃபும் கூட. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $678 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1718 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல ஃப்ரீக் வே பிளேட் பத்தி பார்க்க போறோம். ஹேண்ட் பெயிண்டட் ஃப்ளோரல் ப்ளூ செராமிக் பாஸ்தா பிளேட்டுங்க. இது செட் ஆஃப் 2 to 7 inch மைக்ரோவேவ் ஓவன் சேஃபாவும் தராங்க. மைக்ரோவேவ் சேஃப் ஃபுல் டின்னர்ஸ் பிளேட்ஸா வருது. ரவுண்ட் ஷேப் வித் வைப்ரண்ட் பாஸ்டல் ஹியூஸோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $685 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 12 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஏஆ பிளேட் பத்தி பார்க்க போறோம். செட் ஆஃப் 4 எர்த் ஃப்ரெண்ட்லி ஸ்கொயர் டின்னர் பிளேட்டுங்க. இது அன்பிரேக்கபிள் பிளேட் மேட் வித் பேம்போ ஃபைபர்ஸோட வருது. மைக்ரோவேவ் சேஃப் ஃபுல் டின்னர் பிளேட்ஸ்ங்க. இது பயோ காம்போசிட் டெக்னாலஜி வித் குட் டியூரபிலிட்டியோட ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $696 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 288 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல லுபாவா பிளேட் பத்தி பார்க்க போறோம். செராமிக் டின்னர் பிளேட், டின்னர் சர்விங்கோட வருது. மைக்ரோவேவ், ஓவன் அண்ட் டிஷ் வாஷர் சேஃபா ப்ரொவைட் பண்றாங்க. ஃபுல் சைஸ் பிளேட்ஸ் ஆர் ஐடல் டு சர்வ் லான்ச் அண்ட் டின்னர். கம்ஸ் வித் திஸ் ஹேண்ட்மேட் அண்ட் ஸ்டூடியோ போட்டரியோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $849 செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 17 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல ஆங்கோ பிளேட் பத்தி பார்க்க போறோம். ஸ்டோன் வேர் டின்னர் பிளேட் செட் ஆஃப் 2 பீசஸா வருது. ஓவன் அண்ட் டிஷ்வாஷர் சேஃப் பிளேட் ஃபார் கிச்சனுக்காக ப்ரொவைட் பண்றாங்க. ஹேண்ட் காலைஸ்டு டின்னர் வேர் அண்ட் சேஜ் கிரீன் கலரா தராங்க. கம்ஸ் வித் மைக்ரோவேவ் அண்ட் டிஷ்வாஷர் சேஃபாகவும் வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 899 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 8 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மியா பிளேட் பத்தி பார்க்க போறோம். ஹேண்ட் கிராஃப்டட் செராமிக் ஸ்டோன் வேர் டின்னர் பிளேட் மாடலா வருது. மல்டி கலர் மேட் ஃப்ளோரல் டிசைனா தராங்க. மைக்ரோவேவ், ஓவன், ஃப்ரீசர் சேஃப் அண்ட் டிஷ்வாஷர் சேஃபாகவும் வருது. பிரிண்டட் டீகேல் அண்ட் ஹேண்ட் கிராஃப்டட் பிளேட்ஸா இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1641 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 22 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த பிளேட்ஸ் எல்லாத்தையும் ஃபிளிப்கார்ட் அண்ட் அமேசான் தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கம்பெனி பின் பண்றேன். மெயின் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் யூ ஹேவ் a nice day.